Hi my dear friends, இன்னைக்கு டே 39 கார்டனிங் டிப் நம்பர் 39. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோஜா செடிகளில் வரக்கூடிய 7 இலை பிரச்சனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ரோஜா செடிகளை ஃபஸ்ட்டு ரூட் ஸ்டாக்கோடு சேர்த்து தான் ஒட்டு கட்டுவாங்க. நம்ம என்ன வெரைட்டி வாங்குகிறோமோ அதோட கட்டிங்கும் ரூட் ஸ்டாக்கையும் வச்சு தான் இதை ஒட்டு கட்டுவாங்க. சம்டைம்ஸ் இந்த ஒட்டு கட்டுற செடியில் பார்த்தீங்கன்னா அது அந்த ஒட்டு கட்டின இடம் இந்த டேப் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு கீழே இருந்து இந்த மாதிரி கிளைகள் இந்த ரூட் ஸ்டாக் மட்டும் க்ரோ ஆகி வரும். இந்த ரூட் ஸ்டாக்கை நம்ம இப்படியே விட்டோம்னா இது நம்ம செடியோட சத்தை ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு நம்ம செடியே சாகடிச்சிரும். ஸோ இந்த மாதிரி ரூட் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக இது இந்த மாதிரி ஹார்ஷாக ஹேண்டில் பண்ணி பிடுங்கி எரிஞ்சிருங்க. இதை கட் பண்ணக்கூடாதுங்க. இந்த மாதிரி ஹார்ஷாக ஹேண்டில் பண்ணி இதை ஒடிச்சு போட்டுட்டா தான் இது ஃப்யூச்சரில் வராமல் இருக்கும். ஸோ இந்த ரூட் ஸ்டாக் ப்ராப்ளம் சக்கர் ஸ்டெம் பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் டீட்டெயில்டு வீடியோ இருக்குது, பாருங்கள். உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். பாய்.